எனக்கு எமோஷனலி பயங்கரமாக கனெக்ட் ஆகிருந்தது. சொந்த கதையில ரத்னா இன்ஸ்பயர் ஆகி பண்ண படம் மாதிரி இருக்கு. ரொம்ப ஒரு சோல்ஃபுல்லான ஒரு லவ் ஸ்டோரி. சினிமாவோட ஸ்ட்ரக்சரை மாற்றி அவர் வேற ஒன்று பண்ணியிருக்காரு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. நிறைய ரீகலெக்ட் பண்ற மொமெண்ட்ஸ் இருந்தது. நல்ல ஒரு மெசேஜை வந்து யூத்துக்கு சொல்ற மாதிரி இருக்கு படம். லவ் ஜானர்ல ஒரு பர்சனலான ஒரு ஐடென்டிட்டி தேடுற ஒரு கதை. லவ் படம் எப்பவுமே வெரி ஸ்பெஷல். லவ் படமானாலே ஒரு தனி ஃபீல். அது உண்மையாகவே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. நல்லா ராம்காம் கிடைச்சிருக்கு. எனக்கு ராம்காம்ஸ் ரொம்ப பிடிக்கும். இந்த படத்தை பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு பொண்ணு நம்ம வாழ்க்கையில வந்துருந்தா நல்லா இருந்துருக்கும் அப்படின்னு எல்லாருமே கனெக்ட் பண்ணிப்பாங்க. அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நடக்கிற நிறைய பேருக்கு நடக்கிற லவ் ஸ்டோரி, நடக்கிற பிரச்சனை எல்லாமே சொல்லி அதை அழகா கொஞ்சம் லவ்ன்றது இது மட்டும் இல்லை, இன்னொன்று இருக்கு அப்படின்னு பியூட்டிஃபுல்லா சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஜானர் மிக்ஸில் ஒரு லவ் பொலிட்டிக்கல் ட்ராமான்னு சொல்லலாம். மே 8 அன்னைக்கு 29 படம் ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் போயிட்டு தியேட்டர்ஸ்ல படம் பாருங்க.